ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா. மாயக்கண்ணனே, திருமாலின் அமர்ந்தவனே, அழகு கல்லழகா, அழகு மலையான அன்போடு நான் அழைக்க, அது 18 படியானே. அந்த 18 படி அழகு மாயவனின் காவலன அன்போடு நான் அழைக்க, ஐயா முத்து கருப்பு, சோழ கருப்பு, சப்பானி கருப்பு, மாயக்கருப்பு, பேய் கருப்பு, கோட்டமந்த கருப்பு, அத்தனை கருப்புக்கு தலைமையாக விளங்கும் எம் 18ஆம் படி கருப்பனை அன்போடு நான் அழைக்க, குடிச்சாப கொடுத்து நின்று காத்தவன நான் அழைக்க.